Trend Engine Pro Version 4 Updation இதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹலோ எவ்ரிவான், நான் ஆர் சரவணன். இந்த வீடியோவில் நியூவாக வந்திருக்கிற Trend Engine Pro Version 4 இதோட அப்டேஷன் பற்றி பார்க்கலாம். இதில் என்னெல்லாம் நியூவாக இருக்குது, இது எதில் என்னெல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி இதை எப்படி யூஸ் பண்ணுறது, இதை எப்படி அப்டேட் பண்ணுறது, இதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி ஏன் இந்த அப்டேஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நாங்கள் வெர்ஷன் 3 அப்டேட் பண்ணியிருந்தோம். இது வரைக்கும் நாங்கள் 3 டைம்ஸ் இந்த Trend Engine Pro ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் 2 டைம்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம் ஃபார் அலர்ட்ஸ் அண்ட் வேறு சில ரீசனுக்காக. பட் இந்த டைம் ஒரு மேஜர் அப்டேட் நாங்கள் இந்த Trend Engine Proவில் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது கம்ப்ளீட்டாக. ஐ திங்க் நீங்கள் ஏற்கனவே Trend Engine Pro யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்கனாலோ இல்லை புதுசாக Trend Engine Pro யூஸ் பண்ண போகிறீங்கனாலோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரீனில் தெரியறது Trend Engine Proவோட நியூ வெர்ஷன். பட் இதுக்கு முன்னாடி இருக்கிற வெர்ஷனை நான் வேறு ஒரு ஸ்க்ரீனில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அதை பார்த்துடலாம். ஸோ இதுதான் Trend Engine Pro ஓல்டர் வெர்ஷன். ஸோ இந்த ஓல்டர் வெர்ஷனில் நம்ம சில அப்டேட்ஸ் யூசர்ஸ்க்காக தேவைப்பட்டுச்சு. ஸோ அதுக்காக நம்ம இந்த Trend Engine Proவை அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ இதுதான் Trend Engine Proவோட ஓல்டர் வெர்ஷன். இதில் என்ன இருந்தது அப்படின்னா ட்ரெண்ட் பிஜி. ஸோ அது ஃபஸ்ட் ஆப்ஷனாக இருக்குது. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த ட்ரெண்ட் பிஜி எதுக்காக இருக்குது அப்படின்னா, ஒரு ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர், அதாவது மார்க்கெட் கீழே இருந்து மேலே நோக்கி போயிட்டுருக்கு, இல்லை மேலேருந்து கீழே நோக்கி வந்துட்டுருக்கு. அதாவது ஒரு ஸ்ட்ரக்சராக மார்க்கெட் அப்பில் போகுது இல்லை டவுனில் போகுது அப்படின்றத நம்ம காமிக்கிறதுக்காக பேக்ரவுண்ட் கலரை சேஞ்ச் பண்ணி நம்ம இங்கே காமிச்சிட்ருக்கோம். இதில் பேக்ரவுண்ட் கலர், ஒரு நிமிஷம், ஓகே. ஸோ இப்படி தான் இருக்குது. பேக்ரவுண்ட் கலர் ஒரு அப் ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர் க்ரியேட் ஆகும்போது பேக்ரவுண்ட் கலர் க்ரீனாகவும், அதே மாதிரி டவுன் ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர் க்ரியேட் ஆகும்போது பேக்ரவுண்ட் கலர் பிங்காகவும் இருக்கிறது தான் Trend Engine Proவோட இதுக்கு முன்னாடி இருக்கிற வெர்ஷனில் இருக்குது. ஸோ இது எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, சில நேரத்தில் யூசர்ஸ் இதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரக்சர் கீழே க்ரியேட் ஆகிடுச்சு, அதாவது பேக்ரவுண்ட் பிஜி பிங்காக இருக்குது அப்படின்னாலே உடனே நம்ம என்டர் ஆகிடணும். இது அப்படியே அது பிங்காக இருக்கிற வரைக்கும் நம்ம எடுக்கணும். அதே மாதிரி ஒரு க்ரீனாக இருக்குது, க்ரீனாக சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா உடனே அப் ட்ரெண்ட் ஆகிடுச்சு, நான் பை பண்ணணும், இமீடியட்டாக உள்ள மார்க்கெட் நான் ஜம்ப் பண்ணி பை சைட் போயிடணும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால் இதில் சில சேஞ்சஸ் தேவைப்படுச்சு. இதுதான் ரொம்ப மேஜரான ரீசன் இந்த வெர்ஷன் 3லேருந்து வெர்ஷன் 4க்கு நம்ம அப்டேட் ஆகிறதுக்கு. ஸோ ஏன் அப்படின்னா, இது அந்த மாதிரியான ஒரு ஐடியாவில் பண்ண இண்டிகேட்டர் கிடையாது. அதாவது பேக்ரவுண்ட் சேஞ்ச் ஆன உடனே உங்களுக்கு உடனே அதில் என்டர் ஆகணுன்றது ஐடியா இல்லை. பட் உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுறதுக்காக, அதாவது மார்க்கெட் மேலேருந்து கீழே வந்துட்டு இருந்தது, இப்போது சேஞ்ச் ஆகி இந்த பக்கம் ரிவர்ஸில் இருக்குது, அதாவது இந்த பக்கம் சேஞ்ச் ஆகிடுச்சு, அப் ட்ரெண்ட் சைடுக்கு மூவ் ஆகிருக்கு அப்படின்றது தானே தவிர இமீடியட்டாக நம்ம அதுக்குள்ளே போகணுன்றது இல்லை. அது சில ரீசன்ஸ் ஆர் சில இண்டிகேட்டர்ஸோட யூஸ் பண்ணி ஆர் உங்களோட ஓன் ஐடியாவில் அதை எப்படி ஒர்க் பண்ணுறீங்கன்றதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். பட் அதனால் இதில் ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருந்தது. ஸோ அதை நம்ம இந்த Trend Engine Pro 4 வெர்ஷனில் நம்ம மாற்றிருக்கோம். அது எப்படி அப்போ Trend Engine Pro நியூ வெர்ஷனில் இந்த மாதிரி இருக்காதுன்னா சேம் ஸ்ட்ரக்சர் இருக்கும், பட் வித் டிஃப்ரெண்ட் ஐடியாவோட உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்றதுக்காக Trend Engine Pro 4 அப்டேட் ஆகிருக்கு. ஸோ இந்த 3ல் வேறு என்ன இருந்தது, ப்ரீவியஸ் ட்ரெண்டோட ஐலோ, அப்புறம் ஆப்ஷன் செல்லர் லெவல், மாஸ்டர் ட்ரெண்ட் மிட் லைன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. ஸோ இதில் மேஜராக அதே மாதிரி ஆப்ஷன் டேபிள், ஒரு ஆப்ஷன் டேபிள் நமக்கு இந்த இடத்துல இருக்கும். நம்ம செலக்ட் பண்ணுற ஒரு 2 ஸ்ட்ரைக்கு, அந்த 2 ஸ்ட்ரைக்கையும் பார்த்திங்கன்னா என்ன ப்ரைஸ்க்கு உள்ள இருந்திருக்கும், இப்போ என்ன போயிட்டுருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்கிறதுக்காக அந்த டேபிள் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் Trend Engine Pro வெர்ஷன் 4ல் நம்ம ரிமூவ் பண்ணியிருக்கோம். Trend Engine Pro கம்ப்ளீட்லி ஒரு டிஃப்ரெண்ட் இது கொடுக்க போகிறது. பட் ஸ்ட்ரக்சரலாக பார்த்திங்கன்னா சேம் ஸ்ட்ரக்சர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்.
ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோவில். ஸோ அது என்னன்றதை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ இதுதான் ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோவோட பழைய வெர்ஷன், அதாவது வெர்ஷன் 3. ஓகே, ஸோ இதில் நியூ வெர்ஷனில் என்ன வந்திருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஒருவேளை இப்போ நீங்கள் ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோ ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இதை எப்படி நம்ம அப்டேட் பண்ணிக்கிறது அப்படின்னா 2 விஷயம் நீங்கள் பண்ண முடியும். ஒன்று, ஏற்கனவே யூஸ் பண்ணிகிட்ருக்க ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோவை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோ இருக்குது, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நியூ வெர்ஷன் வரும். ஓகே, இல்லை அப்படின்னா ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோ நீங்கள் ஆல்ரெடி இருக்கிற வெர்ஷனில் பக்கத்துலேயே இந்த இடத்துல இந்த ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோன்றதுக்கு பக்கத்துலேயே ஒரு சைக்கிள் மாதிரி சிம்பிள் இருக்கும். அந்த சிம்பிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதுதான் ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோவை அப்டேட் பண்ணுறதுக்கான வே. சரி, இப்போ இந்த ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோவில் நம்ம நியூ வெர்ஷன் 4ல் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே, இந்த ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோவில் ட்ரெண்ட் லைன் ஒரு 3 ட்ரெண்ட் லைன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சேம் ஸ்ட்ரக்சர் நீங்கள் பார்த்தீங்கன்னா சேம் பிஜி, அதாவது பேக்ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்ரவுண்ட் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், பிகாஸ் இது வீடியோவில் சரியாக தெரியல. ஐ திங்க் ஓகே. ஸோ பேக்ரவுண்ட் கலர் சேஞ்ச் ஆகிறது, எஸ், அதாவது டவுன்லேருந்து அப் நோக்கி மார்க்கெட் மூவ் ஆகிட்டுருக்கு அப்படின்னா இந்த ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோக்குன்னு சில ஃபில்டர்ஸ் இருக்குது. இந்த ஃபில்டர்ஸை யூஸ் பண்ணி இந்த ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோ என்ன பண்ணோன்னா ஃபஸ்ட்டு பேக்ரவுண்ட் கலரை சேஞ்ச் பண்ணும். அதாவது மார்க்கெட் லோவில், அதாவது டவுனில் வந்துகிட்டே இருக்கிற மார்க்கெட், டவுன் ட்ரெண்டில் வந்துகிட்டே இருக்க மார்க்கெட் இப்போ டேர்ன் ஆகிருக்கு, இப்போ திரும்பி இருக்குது அப்படின்றதுக்காக காமிக்கிறது. ஒரு பிங்க்லேருந்து க்ரீனாக வர்றதுக்காகவும், ஒருவேளை மார்க்கெட் அப் ஸ்ட்ரக்சர்லேருந்து டவுன் ஸ்ட்ரக்சருக்கு திரும்பி இருக்குன்றதுக்காக பேக்ரவுண்ட் வந்து பிங்காகவும் மாறும். ஸோ இதுதான் வந்து பேக்ரவுண்டோட இது. இப்போது நம்ம இந்த செட்டிங்ஸில் போய் பார்த்தா இது என்னவாக இருக்குன்னா, முன்னாடி இது வந்து ட்ரெண்ட் பிஜி அப்படின்ற நேமில் இருந்தது. இப்போது இது ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர் அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் இருக்குது. இது நீங்கள் வேணும்னா இதை வச்சுக்கலாம். பட் இதை தவிர, இந்த ஸ்ட்ரக்சர் தவிர இந்த பர்டிகுலர் இதுக்கு வேறு எதுவும் யூஸ் இல்லை. பட் ஸ்ட்ரக்சரலாக இது எப்படி யூஸ் ஆகிட்டுருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இந்த பேக்ரவுண்ட் சேஞ்ச் இங்கே இருக்குது, ஸ்ட்ரக்சரலாக நீங்கள் செக் பண்ணுறதுக்காக. ஓகே, இது இல்லாமல் இந்த ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோவில் என்ன இருக்குது வெர்ஷன் 4ல் அப்படின்னா ட்ரெண்ட் மிட் லைன். ஆஸ் யூஷுவல் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இருக்கிற மிட் லைன், ஒருவேளை அப் ட்ரெண்டாக இருந்துச்சு அப்படின்னா அதோட மிட் லைன் இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வேலை செய்யும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் நிறைய தடவை. ஸோ அது மாதிரி அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு அப் ட்ரெண்டில் க்ரீனாகவும், ஒருவேளை ஒரு டவுன் ட்ரெண்டாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ரெட்டாகவும் இந்த மிட்லைன், அதாவது ட்ரெண்ட் மிட்லைன் போயிட்டே இருக்கும். ஸோ எவ்ரி டைம் இது வந்து ஒரு ஐ லோ வைக்கும்போது இது மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து மிட்லைன். ஸோ இந்த மிட்லைனும் இந்த ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோ வெர்ஷன் 4ல் இருக்குது. இது வந்து ஓவரால் ட்ரெண்டோட மிட்லைன். ஓகே, இது இல்லாமல் ஆஸ் யூஷுவல் ப்ரீவியஸ் ட்ரெண்டோட ஐ லோ. ஜென்ரலி இது பை டிஃபால்ட்டாக இது வந்து ஃபால்ஸில் இருக்கும், அதாவது நீங்கள் வந்து பார்க்க முடியாது. வேணும்னா இதை செக் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி வரும் அப்படின்னா, இந்த இடத்துல இருக்கிற க்ரீன் அண்ட் இங்கே ரெட்டாகவும், இந்த ப்ரீவியஸ் ஐ அண்ட் லோ இந்த இடத்துல இருக்குது. ஸோ இது வந்து ப்ரீவியஸ் ஐ அண்ட் லோ, அதாவது ப்ரீவியஸ் ட்ரெண்டோட ஐ அண்ட் லோ. இதை ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்காக இருக்குது. ஜென்ரலி இதை நீங்கள் வந்து அன்செக் பண்ணி தான் இருக்கும் பை டிஃபால்ட். ஓகே, இதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோவில் நம்ம பார்த்தது தான். இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்த எல்லாமே ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோ வெர்ஷன் 3லேயே பார்த்துருக்கோம். பட் இது இல்லாமல் ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோவில் இருந்த ஆப்ஷன் டேபிளோட இதெல்லாம் வந்து இந்த வெர்ஷனில் டோட்டலாக ரிமூவ் பண்ணியிருக்கோம். பிகாஸ் அது நிறைய பேரை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அதை டோட்டலாக ரிமூவ் பண்ணிட்டோம். பட் இப்போது நம்ம ரொம்ப மெயினான ஒரு விஷயத்துக்கு, ஒரு ட்ரெண்ட் சேஞ்ச் ஆகுது, அதாவது ட்ரெண்டோட ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் ஆனதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணால் யூஸ்வலி என்ன பண்ணுவோம் அப்படின்னா,
இந்த இடத்துல ஓகே. ஸோ இப்படி தான் இருக்கும். ஒருவேளை இதுக்கு முன்னாடி இருந்த ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோலையும் இதே மாதிரி தான் இருந்திருக்கும். ஒருவேளை ஒரு டவுன் ட்ரெண்டில் இருந்து மார்க்கெட் அப் ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சருக்கு மூவ் ஆகிடுச்சு அப்படின்னா உடனே என்ன ஆயிருக்கும்னா இந்த இடத்துல பிஜி க்ரீன் கலரில் வந்திருக்கும். ஸோ இந்த க்ரீன் கலரில் வந்துருச்சு அப்படின்னாலே என்னென்னா நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா க்ரீன் கலரில் வந்துருச்சுன்னா உடனே இதில் நம்ம ஜம்ப் ஆகிடணும், ட்ரேடில் வந்துடணும் அப்படின்றது. எஸ், பட் ஆனால் எல்லா நேரத்துலையும் இதுக்குள்ளே வந்துருச்சுன்னா அப்படியே மார்க்கெட் மேலே போயிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. மார்க்கெட் சைட்வேல போகலாம், மார்க்கெட் வந்து டவுன் ஆகலாம், இங்கேருந்து மறுபடி கீழே வந்து ஸ்ட்ரக்சர் மாறலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கலாம். உதாரணத்துக்கு நான் அப்படியே கொஞ்சம் முன்னாடி போகிறேன். ஸோ இது ரொம்ப சரியான எக்ஸாம்பிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். மார்க்கெட் இங்கே பாருங்கள், மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப் ஆகி இந்த இடத்துல ட்ரெண்ட் அப்பில் போகிற மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் நமக்கு கொடுத்ததுனால ட்ரெண்ட் பிஜி வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஒரு க்ரீன் கலராக சேஞ்ச் ஆகிருக்கு. பட் மார்க்கெட் ஆனால் அப்படி இல்லை. மார்க்கெட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் கீழே வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிகிட்ருப்போம், இதெல்லாம் நடந்துகிட்ருக்கும். ஸோ ஆக்சுவலி நம்ம அப்படி சொல்லலை, பட் ஆனால் இதை யூஸ் பண்ணுற யூஸருக்கு அந்த மாதிரி தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ பட் இப்போது அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணுற மாதிரி இந்த ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோவில் சில விஷயங்களை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் நம்ம இங்கே பார்க்குறது. ஸோ இந்த ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோ வந்து இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணது வந்து வெறும் ஒரு டே ட்ரேடர் ஆர் வந்து ஒரு இன்றைக்கி எடுத்து ஒரு 2-3 டேஸ் மட்டும் ரன் ஆகிற மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் தான் அதை கொடுத்துருக்கும். வீக்லி ஆர் மந்த்லி பேசிஸில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த வேர்ஷன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காது. பட் இந்த வேர்ஷன் வந்து எப்படின்னா ஒரு இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கும் சரி, இல்லைனா வந்து வீக்லி பேசிஸில் ஆர்டர் எடுப்பேன், இல்லை மந்த்லி பேசிஸில் தான் நான் எடுப்பேன், ஒரு மந்த்லி கவர்ட் கால், மந்த்லி பேசிஸில் நான் ஒரு ஃப்யூச்சர் வாங்கிட்டு ஒரு ஹெட்ஜ் வச்சுப்பேன், இந்த மாதிரியான நிறைய ஸ்ட்ராட்டஜி பண்ணுறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக இங்கே ஒரு மெயினான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இது ரெஃபரன்ஸ் டைம் ஃப்ரேம் ஐலோ. அதாவது இந்த ஸ்ட்ரக்சர் பேஸ் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணும்போது எதை பாயிண்ட்டாக வச்சு எடுத்துக்கிறது, டேவா ஆர் வீக்கா ஆர் மந்த்தா அப்படின்ற 3 ஆப்ஷனுக்காக DWM அப்படின்னு 3 ஆப்ஷன் இருக்குது. ஒருவேளை இதை டே ட்ரேடிங்காக ஆர் ஷார்ட் டேர்ம் ட்ரேடுக்காக யூஸ் பண்ண போகிறவங்களா இருந்தால் இதை டீலையும், வீக்லி பேசிஸில் ட்ரேட் எடுக்க போகிறாங்க அப்படின்னா WM மந்த்லி பேசிஸில் இருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் பண்ணுறதுக்காக இருக்கும். இந்த ஸ்ட்ரக்சரை சேஞ்ச் பண்ணும்போது என்ன ஆகும்னா இதுக்கு முன்னாடி ஒரு வேளை டெய்லி பேசிஸில் மார்க்கெட் ஸ்ட்ரக்சரை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான அப்டேஷன்ஸ் கொடுத்துருந்துச்சுன்னா, இப்போ நான் இதே நான் ஒரு 15 மினிட்ஸில் மூவ் பண்ணிக்கிறேன், ஒரு 30 மினிட்ஸில் வச்சுக்கிறேன். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நிறைய நேரத்தில் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. அதாவது 2 days 3 days ஒன்ஸ் ஒரு அப் அண்ட் டவுன் ட்ரெண்டுக்கு மூவ் ஆகிருக்கிறது நம்ம டெய்லி பேசிஸில் பார்த்துட்ருக்கோம். இதுவே வீக்லியாக இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து January 30th ஓகே டேயில் இருக்கும் நம்ம. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா January 8th அப்போவே வந்து மார்க்கெட் வந்து ஒரு டவுன் ஸ்ட்ரக்சருக்கு, டவுன் ட்ரெண்டோட ஸ்ட்ரக்சருக்கு மூவ் ஆகிடுச்சு அப்படின்றத இந்த இண்டிகேட்டர் வந்து சொல்லியிருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 2 days ஒரு 4 days வந்து அப் ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர், அதுக்கு முன்னாடி வந்து ஒரு டவுன் ட்ரெண்ட், ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு அப் ட்ரெண்ட். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு வீக்லி பேசிஸில் இருக்கிற டைம் ஃப்ரேமை யூஸ் பண்ணி அதில் இருக்கிற பாயிண்ட்ஸ் ரெஃபரன்ஸை யூஸ் பண்ணி இந்த ஸ்ட்ரக்சர் மாடலை க்ரியேட் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இதில் சிக்னல்ஸை வந்து பாஸ் பண்ணும். அதே மாதிரி தான் மந்த்லி. ஸோ மந்த்லியில் ஒரு வேளை நீங்கள் ட்ரேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, அதாவது மந்த்லி பேசிஸில் தான் நான் வந்து ட்ரேட் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா மந்த்லி பேசிஸில் அதாவது இதே மாதிரி தான் January 8th அதுக்கு அப்போ கொடுத்துருந்த ஒரு டவுன் ஸ்ட்ரக்சர் வந்து இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகுது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட செப்டம்பர் 12th கொடுத்துருந்த ஒரு அப் மூவ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து டவுன்கே கொடுத்துருக்கு.
ஸோ இது வந்து மந்த்லி பேசிஸில் இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சரை பேஸ் பண்ணி கொடுக்குற ஒரு அவுட்புட். ஸோ இதை நீங்கள் எந்த மாதிரி ட்ரேட் பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து ஜஸ்ட் ஸ்ட்ரக்சரை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக தான் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒன் ஸ்ட்ரக்சர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதை யூஸ் பண்ணி எப்படி ட்ரேட் பண்ணலாம், இதில் என்ன மாதிரியான ஒரு ஸோ என்ன மாதிரி நான் இந்த ட்ரெண்ட் ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கப்புறம் எப்படி இதை யூஸ் பண்ண முடியும் அப்படின்றதுக்கு இதில் இது வரைக்கும் கேண்டில்ஸை பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் கேண்டில்ஸ் மாதிரி தான் இருக்கும். அப் ட்ரெண்டில் போகும்போது மார்க்கெட் வந்து மேலே போகும்போது க்ரீன் அண்ட் ரெட், மறுபடியும் க்ரீன் ரெட், இந்த மாதிரி நார்மல் கேண்டில்ஸ் தான் இது வரைக்கும் நம்ம பார்க்குறோம். பட் பிகாஸ் இந்த இண்டிகேட்டரில் ஒரு பர்டிகுலர் ஆப்ஷன்ஸை நம்ம இன்னும் தொடவே இல்லை, அதை பார்க்கணும். இங்கே ஷோ ட்ரெண்ட் லைன்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த கேண்டில்ஸோட கலரு இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாது, இந்த மாதிரி இருக்காது. இது எப்படி இருக்குன்றத நம்ம இதை செக் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போயும் க்ரீன் அண்ட் ரெட்டாக தான் இருக்குது. பட் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, மார்க்கெட் இமீடியட்டாக, அதாவது மார்க்கெட் மேலே போயிட்டே இருந்தால் எல்லா கேண்டிலுமே ஒரு இக்கினாஷி கேண்டில்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரில் மூவ் ஆகிட்டுருக்கு. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர். பட் இந்த டவுன் ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர் ஆரம்பிச்சிருச்சுன்ற இண்டிகேஷன் கிடச்சிருக்கு பேக்ரவுண்ட் சேஞ்ச் ஆனதுனால. பட் கேண்டில்ஸ் வந்து கீழே வந்துட்டுருக்கு. ஒரு டைம் ஒரு வேளை மேலே போயிடும் பிரேக் ஆகி அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இதிலிருந்து ரிவர்ஸ், அதாவது புல் பேக்கான ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக கலர் டிஃப்ரெண்ட் சேஞ்ச் பண்ணி இது வந்து ஒரு டவுன் ட்ரெண்ட் பட் ஸ்டில் இப்போ வந்து ஒரு புல் பேக் நடக்குது அப்படின்றத காமிக்கிறதுக்காக க்ரீன் இருக்கும். மறுபடி மார்க்கெட் ஸ்ட்ரக்சரில் போகுது அப்படின்னா இந்த இடத்துல இருந்து மறுபடி ரெட் கேண்டில்ஸ், ஒருவேளை மறுபடி புல் பேக் சான்சஸ் இருக்குன்னும் போது இது வந்து க்ரீன், மறுபடி ஸ்ட்ரக்சருக்குள்ளே போகுது அப்படின்னா ரெட். ஸோ இங்கே வந்து பிரேக் ஆகிடலாம் அப்படின்னு தோணும்போது இந்த இடத்த நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மார்க்கெட் மேலேருந்து டவுனில் வந்திருக்கு. பட் இந்த இடத்துல மார்க்கெட் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னா அது ஒரு புல் பேக்காக க்ரீன். ஓகே, இதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மேலே ஓப்பன் ஆகி ஸ்ட்ரக்சரலாக சேஞ்ச் ஆகிடுச்சு அப் ட்ரெண்டுக்கு அப்படின்னு நிறைய பேர் இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இருக்க வெர்ஷன் ஆர் ஜென்ரலாக வேறு ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தாலும். ஏன்னா மார்க்கெட் என்ன நினச்சிருப்போம், மார்க்கெட் மேலே போயிருக்கு, ஈவன் கேப் அப் ஓப்பன் ஆகிருக்கு, ஈவன் ஃபஸ்ட் கேண்டில் நல்ல இது கொடுத்துருக்கு, ஸோ மார்க்கெட் போயிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி அப்பில். பட் இந்த இடத்துல என்னென்னா இதை ஐடென்டிஃபை பண்ணி நோ இல்லை அப்படின்றத இதை இந்த இடத்துல இந்த கேண்டில்லேருந்து இல்லை ரெட் மறுபடியும் கீழே போகுது அப்படின்றது, அதாவது ஒரு புல் பேக் வருது, இங்கே இருக்கிற மிட்லைனை சப்போர்ட்டாக எடுக்கிறதுக்காக ஒரு புல் பேக் வருது அப்படின்றத நமக்கு காமிச்சு இந்த இடத்துல இது சேவ் பண்ணியிருக்கு நம்மளை. ஸோ இங்கேருந்தே, அதாவது இது வந்து ஒரு அப் ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர், பட் அப் ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர் ஒரு ஜஸ்ட் கொடுத்துட்டு பட் மார்க்கெட் பார்த்திங்கன்னா கீழே தான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்போம்னா நம்ம இங்கே பிடிச்சி அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் பண்ணுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி இந்த இடத்துல நம்ம நெகட்டிவ் பண்ணியிருக்கலாம். பட் இப்போது அப்படி இல்லை, ஒரு அப் ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சரில் புல் பேக்காக திரும்பிச்சுன்னா அந்த இடத்துலையே கேப்சர் பண்ணும். ஸோ இது எப்படி நடக்குது அப்படின்னா இதில் 2 விஷயங்கள் இருக்குது. இதை நான் 5 மினிட்ஸ்க்கு மாற்றிக்கிறேன். நான் இப்போ ஒரு டே ட்ரேடரோட ஹேங்கிள்லேருந்து பார்க்குறேன். எனிவே வீக்லி அண்ட் மந்த்லிக்கும் சேம் இது தான், பட் நான் சேம் இதே யூஸ் பண்ணி சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மார்க்கெட் ஒரு அப் ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கு பேக்ரவுண்ட் கலர்னால். ஆனால் இந்த இடத்துலையே மார்க்கெட் வந்து அந்த ஸ்ட்ரக்சர் சரியாக இல்லை அப்படின்றதுனால கீழே வந்துருச்சு. ஸோ கீழே வந்ததுலேருந்து ஈவன் அது மேலே ஒரு பாசிட்டிவ் கேண்டில் ஒரு நெகட்டிவ் கேண்டில் எதுவாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா ரெட் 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 தொடர்ந்து ஒரு இக்கினாஷி மாதிரியான ஒரு கேண்டில்ஸாக காமிக்குது. ஓகே, ஸோ இதுதான் அதோட கேண்டில் வே. ஸோ அன்டில் இதுக்கு பிகைண்ட் ஒரு கால்குலேஷன் இருக்குது. இந்த கால்குலேஷன்ஸ் படி பார்த்திங்கன்னா அது பிரேக் ஆகிற வரைக்கும் அது ரெட் கேண்டில்ஸ் தான் கொடுக்கும். மோர் ஓவர் சின்ன புல் பேக்காக ரீட்ரேஸ்மெண்ட் வாட் எவர் அது நடந்தாலும் மறுபடி அது வந்து
பிரேக் ஆகி மறுபடி அப் ட்ரெண்டுக்கு மூவ் ஆகுதுன்னா மட்டும்தான் க்ரீன் வரும். சம்டைம்ஸ் அது அடுத்த நாள் நடந்திருக்கு இந்த டேயில், பட் அதுவுமே ஸ்ட்ராங்காக இல்லை, மறுபடி திரும்பிடுச்சு. ஸோ இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணும். இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுது அப்படின்றனா, இது இங்கே மட்டும் இல்லை, நம்ம இங்கே பார்க்குறோம் ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு டவுன் ட்ரெண்டில் சில டைமில் மறுபடி அப் ட்ரெண்ட்ஸ்க்கு, அதாவது புல் பேக் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா இங்கே பார்க்கலாம் கிளியராக ஒரு டவுன் ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர். இந்த டவுன் ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர் வந்துருச்சுன்னா உடனே நம்ம ஜம்ப் ஆகி அப்படியே இருக்கும்னு நினைப்போம். பட் அப்படியே இருந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சில சான்சஸ்னால் மேலே போகலாம் அப்படின்னும்போது க்ரீன் இல்லை, இது ஒரு புல் பேக் போகணும் அப்படின்றதுக்காக இங்கே மறுபடி நெக்ஸ்ட் டே ஓப்பன் ஆகும்போது நெக்ஸ்ட் டே இந்த இடத்துல நெக்ஸ்ட் டே இருக்குது. ஸோ இந்த நெக்ஸ்ட் டேயில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கேண்டலுக்கு அப்புறம் மற்ற அடுத்த கேண்டலே க்ரீன் ஆகிடுச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இல்லை இது வந்து மறுபடி டவுன் ட்ரெண்டில் டவுன் நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்றதுக்காக ரெட்டாக மாறிடும். ஸோ இப்படியே போயிட்டுருக்கு. இது ஒரு வேளை மறுபடி ஸ்ட்ரக்சர் பிரேக் ஆக போகுது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக க்ரீன் கேண்டில், இல்லை மறுபடி கண்டினியூ ஆகுது. இது பார்த்திங்கன்னா ஜென்ரலாக நமக்கு கொடுக்குற ரெட் அண்ட் க்ரீன் கேண்டில் மாதிரி இல்லை, ஒரு இக்கினாஷி கேண்டில் மாதிரியான ஒரு ஃபார்மேஷனில் நடக்கும். இது எப்படி நடக்குது அப்படின்னா, இங்கே இருக்கிற ட்ரெண்ட் லைனில் 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகே, இதில் 3 ட்ரெண்ட் லைன் இருக்குது. இதோட பேர் எங்களோட ஐடென்டிஃபிகேஷனுக்காக நாங்கள் வச்சுருக்கிறது, இது அப்படி தான் ஒர்க் பண்ணோம். அதனால் இதுக்கு நாங்கள் வச்சுருக்கிறது வந்து சூர்யா, சந்திரன் அண்ட் அக்னி அப்படின்றது தான் இதோட நேம். ஓகே, இதில் வந்து இந்த எல்லோ இருக்கிறது வந்து சூர்யா, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலர் சந்திரா அண்ட் இந்த ரெட் வந்து அக்னி. இந்த 3 ட்ரெண்ட் லைன் தான் பார்த்திங்கன்னா இந்த ட்ரெண்டோட கலர் சேஞ்ச் ஆகிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற ஒரு மெத்தட். ஓகே, இந்த 3 ட்ரெண்ட் லைனும் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இது வந்து இப்போது நீங்கள் பார்க்குற இதே மாதிரி தான் தொடர்ந்து இருக்குன்னு இல்லை. இப்போ ஒரு அப் ட்ரெண்ட் நடக்குது அப்படின்னா அது ஐடென்டிஃபைக்காக ப்ரீவியஸ் ட்ரெண்டில் இருக்கிற லோ எடுத்துக்கும். பட் அது ட்ரா ஆகிற இடம் டிஃப்ரெண்ட், மாறிக்கிட்டே இருக்கும். ஈவன் சந்திர நீங்கள் பார்க்குற இந்த லைன் இப்படியே இருக்குன்னு அவசியம் இல்லை, மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுதான் ஒரு வேளை நான் இந்த டேவை எடுத்துக்கிறேன். இப்போ ரீப்ளே போகிறேன், என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, மார்க்கெட் அப் ட்ரெண்டுக்கு மூவ் ஆகிருக்கும். ஓகே, அப் ஸ்ட்ரக்சருக்காக மூவ் ஆகிற மாதிரி இந்த இடத்துல இருக்குது. பின்னாடி பேக்ரவுண்ட் கலர் க்ரீனாக வந்துடுச்சு. இப்போ நான் வந்து ரீப்ளே பண்ணுறேன். ஓகே, பிரேக் ஆகி அந்த ப்ளூ கலர் லைன் பாருங்கள். இந்த ப்ளூ கலர் லைனை பிரேக் பண்ணி கீழே வந்துருச்சு அப்படின்னா இது வந்து ரெட்டாக மாறிடுச்சு. அதாவது ஒரு அப் ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர், அதாவது பேக்ரவுண்ட் பிஜி வந்து க்ரீன் கலர் தான், பட் ஸ்டில் அந்த க்ரீன் கலர் ட்ரெண்டோட அது போகலை, கீழே திரும்புது அப்படின்னா இது என்ன நடக்கும் அப்படின்னா அது ரெட் கொடுத்துரும். இது இமீடியட்டாக என்ன தான் கொஞ்சம் மேலே போயிருந்தாலும் நடக்காது. இதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த ஸ்ட்ரக்சர் பிரேக் ஆகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த கலரில் தான் இருக்கும். இது உங்களை பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. பட் நம்ம என்ன நடக்குதுன்றதை இங்கே பார்க்கலாம். ஸோ அங்கேருந்து, அதாவது ஒரு சந்திரா இந்த லைனை பிரேக் பண்ணி அப் டு இந்த லைனையும் பிரேக் பண்ணி இப்போது ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இந்த ப்ளூ கலர் லைனை சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இந்த ப்ளூ கலர் லைன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் ஆகும். பட் இந்த ரெட் அண்ட் க்ரீன் வந்து அந்த மாதிரி சேஞ்ச் ஆகிற லைன்ஸ் கிடையாது. இந்த லைனில் 2 லைன் வந்து ஒரே நிமிஷம். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் மார்க்கெட் அப் ட்ரெண்ட் ஸ்ட்ரக்சர். ஸோ பிஜி கலர் வந்து க்ரீன், இதில் அந்த ஸ்ட்ரக்சர் மெயின்டைன் ஆகலை அப்படின்றதுனால மார்க்கெட் உங்களுக்கு கேண்டல்ஸ் கலர் வந்து ரெட்டாக மாறிடுச்சு. ஸோ மாறி மறுபடி தொடர்ந்து கீழே வந்து இது வந்து அக்னின்ற லைன். ஸோ இதை வந்து ஒரு சப்போர்ட்டாக எடுத்திருக்கு. இந்த எல்லோ லைன் வந்து ஒரு இதோட லைன் நேம் வந்து சூர்யா. ஓகே, பட் இந்த லைனும் நம்ம மேஜராக ட்ரெண்டுக்காக யூஸ் பண்ணுறது. இது வந்து ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வேலை செய்கிற ஒரு லைன். ஓகே, ஸோ இந்த 2 லைனில் நம்ம இப்போ செட்டிங்ஸில் வச்சுருக்கிறது என்ன அப்படின்னா இந்த இடத்துல சந்திரா அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்னா
இந்த சந்திரா பேஸ் பண்ணி தான் நான் வந்து ட்ரேட் பண்ண போகிறேன். அதாவது நான் மார்க்கெட்டில் நடக்கிற சின்ன சின்ன மூமெண்ட்ஸ், அதாவது சின்ன சின்ன அப்ஸ் அண்ட் டவுன்ஸை கூட கேப்சர் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த சந்திரா அப்படின்ற இந்த லைனை யூஸ் பண்ணி ட்ரெண்டோட, அதாவது ஒரு கேண்டில்ஸோட கலரை சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். இதில் மார்க்கெட் எந்த ட்ரெண்டில் இருந்தாலும் சின்ன சின்ன ரிவர்சல் அண்ட் புல் பேக் அண்ட் மறுபடி அதோட ரைஸ் எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணணும் முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னா இந்த சந்திராவை நம்ம யூஸ் பண்ணுவோம். இல்லை நான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு ரியாக்ட் பண்ண விரும்பலை, நான் வந்து ஒரு ட்ரெண்ட் இருக்குது அப்படின்னா அந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுறேன், ஒன்ஸ் அது பிரேக் ஆனால் மட்டும் நான் அதுக்குள்ளே என்ட்ரி ஆவேன் அப்படின்னா நம்ம இந்த சூர்யா அப்படின்ற இந்த ஒரு ஆப்ஷனை நம்ம யூஸ் பண்ணணும். இதுக்கு கீழே இருக்கிறது நான் அதாவது எதுவுமே காமிக்க வேணாம், எனக்கு ஜஸ்ட் ஸ்ட்ரக்சர் மட்டும் போதும், எனக்கு வந்து இந்த கலர் சேஞ்ச் எல்லாம் வேண்டாம், நார்மலாக இருந்தால் போதும், நார்மலாக ஒரு ஜென்ரலாக எப்படி ஒரு க்ரீன் அண்ட் ரெட் வருமோ அந்த மாதிரி வந்தால் போதும், பட் எனக்கு ட்ரெண்ட் லைன் காமிங்க அப்படின்னா இந்த மாதிரி நன் அப்படின்ற இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் ஒருவேளை நீங்கள் இன்ட்ராடேக்காகவோ இல்லை சின்ன சின்ன மூமெண்ட்டோ கேப்சர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது பெட்டர் ஃபார் பர்டிகுலர்லி ஆப்ஷன் பையர்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்கன்னா இமீடியட்லி போகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த சந்திரா அப்படின்ற இந்த லைன் அண்ட் டே செட்டிங்ஸில் வச்சுருக்கேன், மந்த்லி இல்லை, வீக்லி இல்லை. அண்ட் இது பார்த்திங்கன்னா இந்த லைன்ஸ் வந்து ஒரு நாளைக்கே பல தடவை சேஞ்ச் ஆகிற லைன், அதனால தான் அதோட நேம் சந்திரா. நிறைய கால்குலேஷன்ஸில் தான் அது ஒர்க் ஆகுது. அதே சேம் இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா அப்படி இல்லை, ட்ரெண்ட் பேஸ் பண்ணி சேஞ்ச் ஆகும், பட் இந்த அக்னின்றது வெரி ரேர்லி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், பட் ரொம்ப ரேர்லி தான் அது சேஞ்ச் ஆகும். இது வந்து ஒரு ரெஃபரன்ஸ் லைன், அதாவது ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் மாதிரியாக வேலை செய்கிறதுக்காக இந்த லைன். ஸோ இப்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த டேவோட பிகினிங்கில் ஒரு அப் ட்ரெண்ட்கான சான்ஸ் இருந்துச்சு. பேஸ்ட் ஆன் த பிஜியும் க்ரீன் தான், பட் கேண்டில்ஸும் க்ரீன் தான், ஸோ அதனால் சான்சஸ் இருந்துச்சு. பட் அது பிரேக் ஆகிடுச்சு, பிகாஸ் அந்த நேரத்தில் இந்த ப்ளூ லைன் வந்து எங்கே இருந்ததுன்னா இந்த இடத்துல இருந்தது. ஸோ அதனால் அதுக்கு கீழே வந்துடுச்சு, அதுக்கப்புறம் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஓகே, இப்போது இந்த ப்ளூ லைன் பார்த்திங்கன்னா இந்த கேண்டில் பக்கத்தில் கேண்டில் ப்ளூ லைனை தாண்டி போயிடுச்சு, பட் அது வந்து எண்ட் ஆஃப் த டே ஆகிடுச்சு. ஸோ இப்போது அதுக்கு அடுத்த நாள் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, அடுத்த நாள் எடுத்த உடனே மார்க்கெட் வந்து கீழே வந்துருச்சு. ஸோ அந்த இடத்துலையே இது ரெட் ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போது அந்த ப்ளூ லைன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்துடுச்சு, பட் ஸ்டில் மார்க்கெட் ப்ரைஸ் அதை விட கீழே இருக்கிறதுனால ரெட் அப்படின்ற இந்த லைன்ஸ் தான் தெரியுது. ஓகே, ஸோ இப்போ பிரேக் ஆகிடுச்சு. ஸோ பிரேக் ஆனதுக்கப்புறம் இந்த லைன்ஸ் பார்த்திங்கன்னா வந்து வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிருக்கு. இப்போ தெரியுதா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த லைன் வந்து தொடர்ந்து மூவ் ஆகும், ஒரு குறிப்பிட்ட டைம்க்கு ஒன்ஸ் இது வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே கலர்ஸும் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும், காலையில் எடுத்த உடனே கீழே வந்தது, அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் எண்ட் ஆஃப் கிட்டத்தட்ட ஆஃப்டர்நூனுக்கு மேலே செகண்ட் செஷன் ஆஃப்டர்நூன் செஷன் பார்த்திங்கன்னா மேலே அப் ட்ரெண்ட் கிளியராக காமிச்சிருக்கு. இது ஒரு நெக்ஸ்ட் டே, இது ரொம்ப கன்ஃபியூஸான டே ஆக்சுவலி. இது இன்றைக்கி டுடே இதில் பார்த்திங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் வந்து குறிப்பிட்ட டைமுக்கு மேலே அப் ட்ரெண்ட் மூவ் கொடுத்துருக்கு, பட் இது ஒரு பக்கா சைட்வேஸ் டே. பட் இந்த பக்கா சைட்வேஸ் டேயில் கூட நம்ம ரொம்ப பெருசாக கன்ஃபியூஸ் ஆகிருக்க மாட்டோம். இந்த இண்டிகேட்டரில் ஒரு 2 டைம்ஸ் நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இது கொடுத்துருக்கு, பட் அதுவுமே வந்து நம்மளோட சப்போர்ட் லைன், இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம், அதே மாதிரி இது சப்போர்ட்டாகவும் வேலை செய்யுது. மார்க்கெட்டை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது ஒரு பர்ஃபெக்ட் சைட்வேஸ் டே. ஸோ இந்த சைட்வேஸ் டேயில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையே நம்மளை சேவ் பண்ணியிருக்கோம். ஒருவேளை நீங்கள் அப் மூமெண்ட்டுக்காக எடுத்துருந்தீங்கன்னா அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து இது மூவ் ஆகிக்கும்போது, அதாவது மார்க்கெட் வந்து ஒரு 1 o'clock 1:40க்கு இது அப் சைட் மூவ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்க்கெட் ஒரு மாதிரி அப் சைடில் ஹோல்ட் ஆகி க்ரீன் கலர் கேண்டில்ஸோடைய முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து இன்னையோட டே. இது ஒரு ரொம்ப பெரிய சைட்வேஸ் டே, பட் இருந்தாலும் இந்த சைட்வேஸ் டேயில் உங்களை நிறைய டைம் மேலேயும் கீழேயும் சேஞ்ச் பண்ணாமல் அட்லீஸ்ட் ஒரு 3 டைம்ஸில் க்ரீன் அண்ட் ரெட் அண்ட் க்ரீன் அந்த மாதிரி
இது கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி டேயில் ஒரு கிளியர் ஸ்ட்ரக்சர் கிடச்சிருக்கும். இந்த டேலையும் கிளியர் ஸ்ட்ரக்சர் அண்ட் இங்கே பெரிய கிளியரான ஒரு ஸ்ட்ரக்சர் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். மார்க்கெட் கீழே வந்து மேலே போகும்போது மறுபடியும் கீழே ட்ரை பண்ணியிருக்கு, மேலே போயிருக்கு அண்ட் சைட்வேஸ்லேயே போய் எண்ட் ஆஃப் த டே மேலே போயிருக்கு. இங்கேயும் நம்ம இதை கிளியராக கேப்சர் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இருந்த டே வந்து இது வந்து ஒரு 2 ஸ்ட்ரக்சர் இருக்கிற ஒரு டே. மார்க்கெட் இங்கே ஆரம்பிச்சிருக்கு. ஸோ மார்க்கெட் ஆரம்பிக்கும் போது க்ரீன் கலர் பேக்ரவுண்ட் இருக்குது அப்படின்னா வந்து ஒரு அப் ஸ்ட்ரக்சரில் இருந்திருக்கு. மார்க்கெட் முடியும் போது இந்த டேயில் வந்து இது ஒரு பிங்க் ஸ்ட்ரக்சர் இருக்குது. அதுக்கு முன்னாடியே பிங்க் ஸ்ட்ரக்சர் ஆஃப்டர்நூனுக்கே கொடுத்துருக்கு. பட் ரெண்டுத்துலேயுமே வந்து இது கிளியராக வந்து ஒரு கேண்டில்ஸ் வந்து ரெட் கலர் கேண்டில்ஸ் போட்டு இது ஒரு டவுன் புல் பேக்காக இருந்துச்சு. ஒரு இந்த இடத்துல ஒரு அப் ட்ரெண்டில் டவுன் புல் பேக் நடந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துல வரும்போது இது டவுன் ட்ரெண்டுன்றது கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமும் கண்டினியூஸாக ரெட்டில் இருந்து இதாக இருக்குது. பட் இந்த ட்ரெண்ட் வந்து இந்த இடத்துல புல் பேக் ஆகிருக்கு. மறுபடி பார்த்திங்கன்னா இங்கேருந்து புல் பேக் ஆகிருக்கு. இது எல்லாமே இப்போ நீங்கள் பார்க்கும்போது இந்த இடத்துல எப்படி நடந்தது அப்படின்றது தெரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் என்ன அப்படின்னா இந்த இடத்துல இது நடக்கிறதுக்கு ரீசனாக என்ன இருந்திருக்கும் அப்படின்னா இப்போது நம்ம பார்க்குற இந்த ட்ரெண்ட் லைன்ஸ் இருக்குது இல்லையா, அது இந்த இடத்துல இருந்து ட்ராவல் ஆகிருக்கும். இதை தான் நம்ம இந்த ரீப்ளேயில் பார்த்தோம். மறுபடியும் நான் ஒரு தடவை காமிக்கிறேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தெரியும். ஓகே, இப்போ மார்க்கெட் இன்னும் கூட கொஞ்சம் முன்னாடி போகலாம். இங்கே பாருங்கள், மார்க்கெட் ஒரு கம்ப்ளீட் டவுன் ஸ்ட்ரக்சர் அண்ட் ஆஸ் வெல் அஸ் டவுனோட ஒரு டவுனோட ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்குது, ஆஸ் வெல் அஸ் டவுனில் தான் இருக்குது கலர்ஸும். ஸோ இந்த மாதிரி ஒரு இதில் மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா இங்கே பாருங்கள் தெரியும். இங்கே இருக்குது நம்மளோட ப்ளூ கலர் லைன், அதாவது சந்திர லைன், அண்ட் இது வந்து சூரிய லைன், இது அக்னி லைன். ஸோ இந்த லைனுக்கு கீழே இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து கம்ப்ளீட்டாக ரெட். ஸோ இந்த இடத்துல இந்த இடத்துல சில பேருக்கு டவுட் வந்திருக்கும், இந்த ப்ளூ கலர் லைன் இங்கே தானே இருக்குது, இதுக்கு கீழே மார்க்கெட் இருக்கும்போது இங்கே ரெட் இருந்தால் பரவாயில்ல, இங்கே ஏன் ரெட் இருக்குது அப்படின்னா மார்க்கெட் இந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்கும்போது, அதாவது ப்ரைஸ் மூமெண்ட் இங்கே இருந்திருக்கும்போது இந்த லைன் மேலே இருந்திருக்கும். ஸோ அதனால் இது இப்படி இருக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற லைன் இங்கே இருக்குது. ஸோ இது க்ராஸ் பண்ணி மேலே போகும்போது இது ஒரு க்ரீன் கலர் லைன், க்ரீன் கலர் பாராக மாறிடுச்சு. இதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ஒரு டவுன் ட்ரெண்டில் இருந்து புல் பேக்காக மேலே போகுது. அதை இது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி நமக்கு காமிக்குது. ஓகே, இது நெக்ஸ்ட் டே வந்து ஒரு கேப் அப் டே. ஸோ இங்கே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ட்ரெண்ட் லைன்ஸ் மேலேருந்து கீழே வந்திருக்கும். பட் ஒன்ஸ் ட்ரெண்டோட ஸ்ட்ரக்சர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு, அதாவது ட்ரெண்ட் வந்து டவுனில் இருந்து, அதாவது ட்ரெண்டோட ஸ்ட்ரக்சர் டவுனில் இருந்து அப் ஸ்ட்ரக்சருக்கு மூவ் ஆனதுனால மார்க்கெட் என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது இந்த ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரூஃப் என்ன பண்ணும் அப்படின்னா ட்ரெண்ட் லைனை லோலேருந்து மேலே பார்த்த மாதிரியாக ஸ்ட்ரக்சர் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அதில் இப்போது என்னென்ன ட்ரெண்ட் லைன் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி இதோட பார் கலர் சேஞ்ச் ஆகும். பட் அப் ஸ்ட்ரக்சர்ன்றதுனால பேக்ரவுண்ட் வந்து க்ரீனாக இருக்குது. பட் கலர்ஸ் வந்து பார் கலர் வந்து பேஸ்ட் ஆன் த ப்ரைஸ் மூமெண்ட் வந்து எதுக்கு மேலே இருக்குது எதுக்கு கீழே இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் இது இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது சந்திரா அப்படின்ற இந்த இதுவே நான் இதில் சூர்யா அப்படின்னு மாற்றிட்டா இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த இடத்துல க்ரீன் இருந்துச்சு. பிகாஸ் சந்திரா ஸ்ட்ரக்சர் வந்து சின்ன சின்ன புல் பேக் கூட கேப்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் அதே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், இது சேஞ்ச் ஆகி கம்ப்ளீட்டாக மேலே போகும்போது தான் சூர்யான்ற இந்த ஸ்ட்ரக்சர் நமக்கு க்ரீன் கொடுத்துருக்கு. பட் இதுவே சந்திரா அப்படின்ற இந்த ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணும்போது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டைம் மேலே போகிறது கூட கேப்சர் பண்ண ட்ரை பண்ணுது. பட் இல்லை, மறுபடியும் கீழே வந்துச்சுன்னா இந்த மாதிரி நாய்ஸ் இருக்கலாம். பட்
இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சம்டைம்ஸ் சில பேருக்கு ஈஸியாகவே சில நேரத்தில் நம்ம சின்ன சின்ன புல் பேக் பிடிக்கணும்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இது நடக்கும். ஓகே, ஸோ இதுதான் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். இதில் இந்த லைன் வந்து ப்ளூ கலர் லைன் சந்திரா அண்ட் இந்த ஆரஞ்சு கலர் லைன் வந்து சூர்யா, இது வந்து ரெட் கலர் லைன், இது அக்னி. ஸோ இந்த லைன் மோஸ்ட்லி இது வந்து ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்க்காகவும் ஒரு ரெஃபரன்ஸ்க்காகவும் இதில் இருக்குது. ஆக்சுவலி இந்த இது புரியும் நான் நம்புகிறேன். ஓகே, ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இந்த ஹப் ஸ்ட்ரக்சரில் மார்க்கெட் பிரேக் ஆகி கீழே வருது. கீழே வர பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட் கேண்டில்ஸ் நெக்ஸ்ட்டு வருது. அண்ட் ப்ளூ லைன்ஸும் அதை ஃபாலோ பண்ணி வரும் ஓரளவுக்கு. ஒருவேளை மார்க்கெட் டேர்ன் ஆகும்போது அதுக்கேற்ற மாதிரி புல் பேக்கை வந்து ஈஸியாக முன்னாடியே கேப்சர் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ ஓகே, ஸோ ஐ ஹோப் தட் இந்த ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோ வெர்ஷன் 4ல் என்னெல்லாம் வரும், எப்படி யூஸ் பண்ணணும், இதை எப்படி யார் எடுத்துக்கணும், இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நான் கிளியராக இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் நம்புகிறேன். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு இந்த ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோவில் இருக்கிற வேறு ஏதாவது டவுட்டோ இல்லை வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஐ ட்ரை டு ரிப்ளை கண்டிப்பாக. ஸோ ஐ ஹோப் தட் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது தவிர வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வேளை ட்ரெண்ட் இன்ஜின் ப்ரோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தயவுசெய்து அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணால் தான் இதை நீங்கள் பார்க்க முடியும். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்த மாதிரியான அந்த பழைய வெர்ஷனில் மட்டும்தான் இருக்கும். பழைய வெர்ஷன்லேருந்து சில விஷயங்கள் நான் இதில் ட்ராப் பண்ணிட்டேன், அதாவது கண்டினியூ பண்ணலை. ரீசன் என்னென்னா அது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனாக இருந்தது, அது வந்து சரியாக புரியலை. ஸோ எது தேவையோ அந்த மினிமலான விஷயம் எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக இதில் சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கோம். இது ஐ திங்க் நிறைய பேருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். லெட்ஸ் see. Thank you very much.